மத்திய பிரதேசத்தில் 21 குழந்தைங்க அநியாயமாக இருமல் மருந்து குடிச்சு இறந்து போகிறாங்க. இந்த இருமல் மருந்து எங்கே தயாரித்ததுன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில். உடனே நம்ம தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அங்கே போய் சோதனை பண்ணுது. இந்த மருந்தில் டைஎத்திலின் கிளைக்கால் அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் கொடுக்குற அளவு வந்து பார்த்துட்டிங்கன்னா 0.1%. ஆனால் இந்த மருந்தில் இருந்தது 48.6%. அதாவது கவர்மெண்ட் கொடுத்த அளவை விட 480 மடங்கு அதிகமாக இருக்குது. இவங்க வந்து இருமல் மருந்தெல்லாம் அங்கே அனுப்பி வைக்கல, விஷத்தை தான் அனுப்பி வச்சுருந்துருக்காங்க. இதனால தான் 21 குழந்தைங்க இறந்து போயிருந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய அநியாயமான விஷயம். அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஜலி ஜுரம் வந்துச்சு, நாங்களே எங்கள் கையால் விஷம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.